காலையில எழுந்து சமைக்கிறது ஒரு பாடுனா, இந்த முன்னாடி நாள் விளக்கி வச்சிருந்த பாத்திரத்தெல்லாம் எடுத்து அந்தந்த இடத்துல ஆர்கனைஸ் பண்றது அது ஒரு பெரிய பாடா இருக்குது. சமையலே நம்மளுக்கு தத்தக்கா, புத்தக்கான்னு வரும்போது, இந்த எக்ஸ்ட்ரா ஒர்க்ஸ் வேற வந்துரும். பாத்திரம் கழுவுறது, விளக்குறது, காய்கறி கட் பண்றது, அப்பப்பா பெரிய தலைவலி. பொட்டேட்டோ ஃப்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு உருளைக்கிழங்க வாங்கிட்டு வந்து பார்த்தா, அதுல அவ்ளோ மண்ணு எங்கிட்டு இருந்து அவ்வளோ மண்ணு வந்துச்சுன்னே தெரியல. கல்யாணம் ஆன புதுமான தம்பதி மாரி கழுவ கழுவ அந்த மண்ணு அந்த பொட்டேட்டோ விட்டு போகவே இல்ல. ஒரு வழியா அத பிரிச்சு எடுத்து உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணி முடிச்சுட்டு, இன்னைக்கு பருப்பு குழம்பு வைக்கலான்னு சொல்லி குக்கர்ல பருப்பை போட்டிருந்தா பருப்பு சுத்தமா வேகவே இல்லை. அதுக்கிட்ட ஒரு பெரிய WWF ஃபைட் பண்ணி நான் வின் பண்ணி பருப்பு குழம்பு ஒரு வழியா பண்ணி முடிச்சிட்டேன். இன்னைக்கு எங்க ஆளுக்கு டிஃப்ரெண்டா ஏதாச்சும் செஞ்சு டிஃபனா கொடுக்கலான்னு பார்த்திருந்தா நமக்கு தெரிஞ்சது இட்லி தோசை தான். சரி ஓகே, அந்த தோசையே குட்டி குட்டியா ஊற்றி அவங்களுக்கு டிஃபன் பேக் பண்ணிடலாம் சொல்லிட்டு எல்லாம் லஞ்சை முடிச்சுட்டு வேலையை முடிச்சுட்டு லஞ்செல்லாம் பேக் பண்ணிட்டு நாங்களும் ஆஃபீஸ்க்கு பேக்